ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறதா பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜு எல்லாருமே க்ளீன் பண்ணுறாங்க, இதில் என்ன புதுசாக நீங்கள் காமிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து நிறைய வரும். நான் வந்து ஃப்ரிட்ஜு எல்லாருமே எப்படி க்ளீன் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி அதே மாதிரி தான் நானும் க்ளீன் பண்ண போகிறேன். முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கிட்ட போனால் ஒரு பேட் ஸ்மெல்லு வருது எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. வேறு எங்கே போனாலும் வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவாங்க. அதில் நானே ஒரு நாள் வந்து இதை அனுபவப்பட்டிருக்கேன். அதனால் இந்த விஷயத்த சொல்கிறேன் நான் உங்களுக்கு. நம்ம பால், தயிர் இந்த மாதிரி பால் ட்ரேயில் வைக்கிறோம் பார்த்திங்களா, அந்த பொருள் வந்து என்ன செய்யும், இதில் போய் ஃபில்டர் ஆகி நம்மளுக்கு பின்னாடி போகும். இது என்ன செய்யும், இதில் போய் டஸ்ட்டு அடைஞ்சு அப்படியே வரும். மற்ற ஃப்ரிட்ஜெலாம் எப்படி இருக்குதுன்னு தெரியல. எங்களோட ஃப்ரிட்ஜில், பழைய மாடல் ஃப்ரிட்ஜிலலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டியூப் ஒன்று வரும் உள்ளேருந்து. இந்த டியூப்பில் எதனா அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல்லு வரும். இந்த பால் நம்ம யூஸ் பண்ணுற இது வந்து அடிக்க ஒருக்க ஸ்மெல்லு வரும். அதுமாதிரி நம்ம உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆகாமல் இது பண்ணியிருக்கோம் பார்த்திங்க, பட்டன் அமைக்கியிருக்கோம் பார்த்திங்களா, அதில் வந்து அந்த தண்ணி அன்னைக்கே எடுத்து க்ளீன் பண்ணிடணும். இதில் தேங்கி நிற்கிற தண்ணியை ஒரு சிலருக்கு இந்த கப்பு கொடுத்துருப்பாங்க, ஒரு சிலருக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ கொடுத்துருக்குறவங்க இதை க்ளீன் பண்ணுங்க. கொடுக்காதவங்க என்ன செய்வீங்க, இந்த பைப்பு கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு பால் ட்ரேலேருந்து வர்றதை வந்து இது பண்ணுறது பின்னாடி எப்படியாச்சும் ஒரு இது இருக்கும். அதை என்ன செய்யுங்க, இதை ஃபுல்லாக அப்படி கழட்டிடுங்க. கழட்டுறதா இருந்தாலும் கழட்டலாம். நான் வந்து கழட்டி தான் க்ளீன் பண்ணுவேன். கழட்டுறதா இருந்தாலும் கழட்டலாம். இல்லை ஒரு சின்ன குச்சியில் வந்து மெலிசான துணியை விட்டு அப்படியே நீங்கள் உள்ளே விட்டு இது பண்ணலாம். இந்த மாதிரி இருக்கும், தெரியுதுங்களா? இது உள்ளே எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். அதனால் என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா புழு வரும். இதில் நிறைய என்ன சொல்கிறது தெரியாமல் நம்ம ஃப்ரிட்ஜு மேலே எதனா வச்சுருந்தோம்னா இதில் போட்டு அடைச்சிக்கிட்டு அதிலேருந்து ஸ்மெல்லு வரும், புழு வச்சிரும் பயங்கரமாக. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, ஃப்ரிட்ஜை வந்து உள்ளே நம்ம எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பின்னாடி வந்து கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். ஒரு சிலருக்கு தான் இந்த கப்பு இருக்கும், ஒரு சிலருக்கு இருக்காது. அதுக்கேற்ற வழி, அந்த வெளியே நம்மளுக்கு பால் ட்ரேயில் ஊற்றுற தண்ணி வெளியே வர்றதுக்கு கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் போய் செக் பண்ணி கண்டிப்பாக அதை பாருங்கள். அதுமாதிரி நம்ம வீடு கூட்டும் போதெல்லாம் ஒன்ஸ் வந்து இதை வந்து க்ளீன் பண்ணிடுங்க. தொடப்பத்தை போட்டு ஒட்டடை அடித்து விடுங்க அடிக்க ஒருக்க. இதை வந்து செக் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்குள்ளே போனால் வாடை அடிக்குதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு 3-4 பேருக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு போய் ஃப்ரிட்ஜை போய் பாருங்கன்னு தான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி இருக்குன்றதே தெரியும். அதனால் வந்து எந்த ஒரு ஸ்மெல் அடித்தாலும் ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற இடத்த போய் பாருங்கள். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நான் லைட்டாக ஏரியல் லிக்விட் வச்சுருக்கேன். நான் அது கொஞ்சம் போல், நிறைய ஊற்றிடாதீங்க, சும்மா ஒரு கொஞ்சம் போல் ஊற்றி க்ளீன் பண்ணுங்க. ஏன்னா இது சோப்பு போட்டால் தான் எனக்கு திருப்தியாக இருக்குது இதை கழுவுறதுக்கு. அதை முடிச்சுட்டு கடைசியாக வேணால் ஒரு 1/2 லெமனை போட்டு நீங்கள் உள்ளே வச்சு லெமனை போட்டு தொடச்சி எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம சோப்பு போட்டு க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நல்லா தண்ணி 2-3 தண்ணியை வச்சு நல்லா தொடச்சி எடுங்க. அப்போ தான் நல்லா வெள்ளையாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து எப்படியும் காயிற வரைக்கும் ஃப்ரிட்ஜை வந்து ஓப்பனில் தான் வைக்க போகிறேன் நான். அதனால் என்ன செய்யணும், நம்மளுக்கு அந்த சோப்போட ஸ்மெல்லு வந்து போயிடும். அதுமாதிரி லிக்விடில் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப கெமிக்கலு, அந்த பவுட்ரு அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அதனால் வந்து நுரையும் அதிகமாக வராது. நீங்கள் கொஞ்சமாக லிக்விடை ஊற்றி ஒன்ஸ் அதை வந்து தொடச்சி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த கிருமிங்கெல்லாம் போகணும் அப்படின்றதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து லெமனும் லைட்டாக கொஞ்சம் போல் கல் உப்பு வச்சு தொட்டு அதை வந்து ஒரு தொடச்சி விடுங்க. தொடச்சி விட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்மளுக்கு அந்த கெமிக்கல் எதுவும் இல்லாமல் இருக்கும். நம்ம என்ன தான் வெறுமனே இதில் துடைச்சாலும் செட் ஆகாது, நம்ம கையில் போட்டு துடைக்கிற மாதிரி வராது. அதனால் நல்லா காட்டன் ஷால் இந்த மாதிரி எடுத்துங்க. நல்ல வாயில் சாரின்னு சொல்லுவாங்கள்ல, நல்லா மெத்துன்னு இருக்கும் துணி, மெலிசாக. அந்த மாதிரி ஒரு துணியை எடுத்து நல்லா ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக அந்த லிக்விட் அந்த கொஞ்சம் போல் ஊற்றுனீங்களே அதுவே போதும். அதையே வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. எங்கள் மூளை முழுக்க எல்லாமே நம்ம கையை வச்சு க்ளீன் பண்ணுற மாதிரி எதுவுமே வராது. அதனால் நல்லா கையை வச்சு நல்லா ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துருங்க.
எல்லாம் அழுத்தி தொடங்க. என்னோடது வந்து இதை கழட்ட முடியாது. பெரிய பெரிய இதெல்லாம் கழட்டிடலாம், இங்கே உள்ளதெல்லாம் கழட்டிடலாம், அங்கே மேலே உள்ளதை வந்து கழட்ட முடியாது என்னோடது. உங்களால் இது கழட்ட முடிஞ்சதுன்னா அதை கழட்டி அதையும் க்ளீன் பண்ணிடுங்க. சோப்பு லிக்விடு பார்த்திங்கன்னா நான் இங்கே ஊற்றுனது மட்டும்தான். நம்ம வந்து இது உள்ளே யூஸ் பண்ணுறதுக்கு லிக்விட் போடாதீங்க. நல்லா துணியை நல்லா அலசிட்டு வெறுமனே போட்டு தொடங்க. ஏன்னா நம்மளுக்கு ஐஸ் ஃபார்ம் ஆகி வர இடம் இது. அந்த இடத்துல வந்து நம்ம சோப்பு லிக்விட் எதுவும் போட வேணாம். அதனால் நீங்கள் வெறுமனே தொடங்க இந்த இடத்த மட்டும். இங்கெல்லாம் வந்து லைட்டாக சோப்பு லிக்விடை போட்டு தொடங்க. நம்மளுக்கு நுரையே வரல. நுரை வந்துக்கிட்டே இருந்ததுன்னா அது கெமிக்கல், நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து அந்த கரைலாம் வந்து அது லிக்விடை போட்டால் தான் போகுது. அதனால் அதை நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அதே போல் இந்த இடம் ரொம்ப முக்கியம். இந்த இது இருக்குது பாருங்கள், இதில் சும்மா அப்படி தொடச்சி எடுத்திங்கனாவே நல்லா அழுக்கு வரும். பாருங்கள், இந்த லப்பரை அப்படி க்ளீன் பண்ணிடுங்க. இப்படி நீங்கள் எடுத்து விட்டுட்டு இப்படி க்ளீன் பண்ணுங்க. நம்ம சாப்பிட்ற ஃபுட்டை ஃபுல்லாக இது தான் ஸ்டோர் பண்ணுது. அதனால் இதை நம்ம எந்த அளவுக்கு நீட்டாக வச்சுக்கிறோமோ அவ்வளோ நல்லது. ஃப்ரிட்ஜில் அடிக்க ஒருக்க கொஞ்சம் கவனத்தை செலுத்தி அடிக்க ஒருக்க க்ளீன் பண்ணுங்கள். நல்லா நீட்டாக வச்சுக்குங்க. பீரோ மாதிரி போட்டு குப்பையாக அடைச்சிடாதீங்க. நீட்டாக இருக்கட்டும். இந்த ஃப்ரிட்ஜு வாங்கி எனக்கு வந்து 18 வருஷம் ஆகுது. இந்த ஃப்ரிட்ஜு வாங்கி இது வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நீட்டாக வச்சிட்ருக்கேன். இது வரைக்கும் வாங்கினதுலேருந்து சர்வீஸ் கூட நான் இது வரைக்கும் கூப்பிட்டது கிடையாது ஃப்ரிட்ஜுக்கு. ஏதோ ஓடிகிட்ருக்கு. எவ்வளோ நேரம் ஓடிகிட்ருக்குன்னு தெரியும். நான் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அப்படியே விட்டாச்சு. பரபரப்பாக சமையல் பண்ணி ஸ்கூல் கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுல அப்படியே டைம் ஓடிடும். அதனால் இந்த நேரம் வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா நம்மளுக்கும் வேலை கொஞ்சம் ஈஸியாக முடியும். குச்சி இல்லைன்னா இந்த மாதிரி கம்பி ஏதாச்சும் இருந்ததுன்னா இந்த மாதிரி நைஸ் துணியை உள்ளே விட்டு இப்படி ஃபுல்லாக போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இதை தான் நம்ம நல்லா க்ளீன் பண்ண வேண்டியதே இது மட்டும்தான். இதையும் கொஞ்ச நேரம் வெயிலில் போட்டு வைங்க, காயிட்டோம். அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு தெரியாமையே இருக்குது. முன்னாடி வாடை வந்ததுன்னா எங்கே ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த கைப்பிடியில் தான் ரொம்ப அழுக்கு வரும். இதிலலாம் பார்த்திங்கன்னா கிளாத்தை போட்டு தொங்க வைக்க முடியாது. அதனால் இதை வந்து இங்கே ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம கிளாத்தோட வேறு ஃப்ரிட்ஜெலாம் இதில் கிளாத்தை போட்டு கட்டி விட்டு அதோட பிடிச்சிக்கலாம். இந்த மாடலில் வந்து அது மாதிரி பிடிக்க முடியாது. அதனால் இந்த இடத்துல நிறைய அழுக்கு நல்லா சேரும் இந்த இடம்லாம். அப்போ அந்த இடத்த மட்டும் கொஞ்சம் நல்லா சோப் போட்டு நல்லா இது பண்ணிங்க, க்ளீன் பண்ணிக்கணும். நான் கிச்சனில் வச்சுருக்கிறதுனால எனக்கு எண்ணெய் பிசுக்கு நிறைய இருக்குது. நம்மளுக்கு அழுக்கே இந்த இடம் தான் ரொம்ப வரும். கை பிடிக்கிற இடம். ஏன்னா இங்கே மேலே இருந்து திறந்தாங்கன்னா மேலே இருந்து ப்ளக்கு மட்டும் அதிலேயே வச்சுருக்கோன்னு இப்போ வைக்காதீங்க. எப்படியா இருந்தாலும் நம்மளுக்கு எர்த்து அடிக்கும். அதனால் ஃபுல்லாக டோட்டலாக ஃப்ரிட்ஜுக்கும் கரண்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி கழட்டி எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க. நம்ம சோப்பு லிக்விடு போட்டு ஃபஸ்ட்டு ஒன்ஸு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அடுத்தது வெறுமனே காஞ்சி துணியை எடுத்து திரும்ப இன்னொரு தடவை தண்ணியில் நனைச்சி, நல்ல தண்ணியில் நனைச்சி, அடுத்த டைம் வந்து வெறும் தண்ணி எதுவுமே இல்லாமல் வெறும் தண்ணியில் மட்டும் நனைச்சி ஃபுல்லாக துடைக்க போகிறோம்.
வாங்க. நம்ம இது வந்து இன்னும் உள்ளே வந்து க்ளீன் பண்ணலை. உள்ளே வந்து கடைசியாக க்ளீன் பண்ணிக்கலாம். வெளியில் தான் இப்போ நம்ம பண்ணுறது. இன்னும் இது உள்ளே வந்து நம்ம எதுவுமே போடாமல் வெறும்னா நல்ல துணியை வச்சு லெமனை போட்டு தொடச்சி எடுக்க போகிறோம் இதில் நம்ம. அதனால் வெளியில் உள்ள ஃபுல்லாக துணியை போட்டு தொடச்சி எடுத்துருங்க. இங்கே வந்து ஒரு மூடி இருக்கும். இந்த மூடியும் கழட்டிக்குங்க. கழட்டினீங்கன்னா அது உள்ளே நிறைய டஸ்ட் இருக்கும். அதை வந்து இப்படி கழட்டி க்ளீன் பண்ணிக்கோங்க. எல்லா மாடல் ஃப்ரிட்ஜுக்கும் இருக்காது. இருக்கிற மாடலில் பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். இதுனா இதுலேயும் நிறைய டஸ்ட்டு வரும் பாருங்கள். அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம லெமன் அரிஞ்சு வச்சுருங்க. லெமனில் கல் உப்பு போட்டு ஒரு துடைக்க போகிறோம். ஃபுல்லாக உடைச்சிடுங்க. ஒரு இடம் கூட விடாமல். இப்போ என்ன செய்ய போகிறோம்? ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ வெறுமனே அந்த மாதிரி காஞ்ச துணியை எடுத்து ஃபுல்லாக தொடச்சி எடுத்துருங்க. நல்லா லெமன் போட்டு தொடச்சிருக்கோம். ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணும்போதெல்லாம் நல்லா லெமன் ஸ்மெல்லு சூப்பராக வரும். அவ்வளோதாங்க, ஃப்ரிட்ஜை தொடச்சி முடிச்சிட்டேன். கொஞ்ச நேரம் என்ன செய்கிறீங்க, ஒரு 1 ஹவர் உங்களுக்கு ரொம்ப நிறைய பால் இதெல்லாம் இருந்ததுன்னா ஒரு 1/2 ஹவர் காய விடுங்க. இல்லை அப்படின்னா ஒரு 1 ஹவர் கொஞ்சம் காற்று போகிற மாதிரி காய வைங்க உள்ளுக்குள்ளேயே. அதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து அந்த உள்ளே இருக்கிற அந்த ட்ரேலாம் கழுவி வச்சுருக்கேன். அது நல்லா வெயிலில் காஞ்சிட்ருக்கு. நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த வெயில் வெளிச்சமே எனக்கு போதும். இங்கே நல்லா ஃப்ரிட்ஜு உள்ளே நல்லா காஞ்சிருச்சு. நல்லா நீட்டாக ஈரம் இல்லாமல் நல்லா ஃபுல்லாக காஞ்சிருச்சு.
ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அதனால் இனிமேல் நீங்கள் வந்து எதனா ஒரு ஸ்மெல்லுன்னா இதை கழட்டி க்ளீன் பண்ணிடுங்க அடிக்கொருக்க. அவ்வளோதான். அவ்வளோதாங்க, ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இந்த இதை மட்டும் அடிக்கொருக்க செக் பண்ணிக்கோங்க. தண்ணி இந்த இதையும் க்ளீன் பண்ணி மாட்டி செக் பண்ணிக்கோங்க. இதுலேயும் தண்ணி கரண்ட்லாம் போயிடுச்சுன்னா அதில் உள்ள தண்ணியெல்லாம் வேஸ்டேஜில் கீழே ஊற்றிடுங்க. அவ்வளோதாங்க, நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜி க்ளீன் பண்ணியாச்சு. நல்லா இப்போ யூஸ்ஃபுல்லாக இப்போ இருக்கிற லீவுக்கு வந்து வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுக்கோங்க, சுத்தமாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு இருக்குது எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு. அவ்வளோதாங்க ஃப்ரிட்ஜி க்ளீன் பண்ணுறது. 18 வருஷத்து ஃப்ரிட்ஜு மாதிரி தெரியுதா பாருங்கள், புதுசு போல் இருக்குது பாருங்கள், மின்னிட்டு இருக்குது அப்படியே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.